ஏகேன்னு பேரை கேட்டாலே நமக்கு தோன்ற ஒரே ஆள் நம்ம அஜித் குமார் சார் தான். எப்படி தமிழ்நாட்டில் நம்ம தலைக்கு மாஸ் அதிகமோ அதே மாதிரி ஃபயர் ஆர்ம்ஸில் AK-47 இருக்க மாஸே வேறு லெவல். கேஜிஎஃப்ல கேட்ட மாதிரி இதை கலாஷ்னிகோவான்னு கூப்பிடுவாங்க. ஆனால் அதோட ஃபுல் பேர் ஆஃப்டர்மார்க் கலாஷ்னிகோவோ. ரஷ்யன் மேட் வெப்பனான இது வேர்ல்டு வார் 2ல் MP-43 ரைஃபிளுக்கு செம்ம டஃப்பான காம்படிஷன் கொடுத்துச்சு. அந்த வார் டைமில் ரஷ்யாவை சாதகமாக மாற்றுச்சு. என்னதான் சப்மிஷன் கன்ஸ்லாம் இருந்தாலும் நார்மல் ரேஞ்சில் ஃபயர் பண்ணுறதுக்கு ஆட்டோமேட்டிக் வெப்பன்ஸ் ரஷ்யாவுக்கு தேவைப்பட்டுச்சு. ஸோ மிக்கைல் கலாஷ்னிகோவோ 1947 டிசைன் பண்ணி மேனுஃபேக்சர்னால அவர் பேரே வச்சுட்டாங்க. ஒரு வார் டைம் அப்போது மிக்கைல் கலாஷ்னிகோவோ ஷோல்டர் இன்ஜுரியில் ஹாஸ்பிட்டலில் இருந்தார். அப்போ அவர் பக்கத்தில் பெட்டில் இருந்த ஒரு சோல்ஜரு ஜெர்மனி கிட்ட MP-43 கன்று இருக்கிறப்போ நம்ம கிட்ட இருக்க சோல்ஜர்ஸ் கிட்ட மட்டும் 2 இல்லைனா 3 பேருக்கு மட்டும் ஒரு ரைஃபிள்ஸ் இருக்குது. இதனால் எப்படி நம்மளால் ஜெயிக்க முடியும்னு சொல்லிட்டு கேட்டார். ஸோ அவர் என்ன பண்ணார், சோல்ஜர்ஸுக்கு ஒரு தரமான ஆட்டோமேட்டிக் மிஷின் கன்னை உருவாக்கணும்னு நினச்சாரு.